गोविन्दमादिपुरुषं तमामि श्रीकान्ताकान्तपाशपतौ ध्रुवोऽस्मिन्तामणिगणिमयि तोयममृतं कदा गानं नाट्यं कमनमकी चिदानन्दं ज्योतिर्तमपि च शयत्र निराभिश्रवन्ति शूरबीभ्यस्य सुखमान् वा भजति स यत्रापि समयः विदन्त श्रीविरलचारा कतिपये गोविन्दमादिपुरुषं तमां भजामि कृष्ण हरे कृष्ण कृष्ण எல்லாரும் கோவிந்தமாதி गोविन्दमादिपुरुषं तं भजामि। हरे कृष्ण माताजी प्रणाम माताजी प्रणाम। हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। हरे कृष्ण माताजी हरे कृष्ण हरे कृष्ण माताजी नमस्कार माताजी नमस्कार नमस्कार हरे कृष्ण माताजी हरे कृष्ण हरे कृष्ण எல்லாருக்கும் हरे कृष्ण हरे कृष्ण माताजी वणक्कम माताजी हरे कृष्ण हरे कृष्ण हरे ओम कृष्ण नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमम् नरं चैव देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत् ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्ठिके। Okay, reading from Bhagavatam, 10th slokam, 5th canto, 6th chapter. Okay. 10th ஸ்லோகம் மாதாஜி. Yes. Fine. Padma Mataji, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் ஒரு ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே சரி வாசிங்க. நெக்ஸ்ட் வாசிங்க. இப்ப பத்மா மாதாஜி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அடுத்து வாசிங்க. येनः वाव कलौ मनुजापसाद देवमाया मोहिताः विधिनियोगसौ चारित्रविहीन देवहेलनानि अवप्रदानि निज निजिक्षया कृहणाना अस्नानास्मनासौ स केशो लोञ्चादानि छनादानि कलिना धर्म बहुले योपहदग्यो ब्राह्मण यज्ञ पुरुष लोक विदुषगा प्रायेण भविष्यन्ति. Yes, வாசிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி. येन हववाव कलौ मनुजाभासत देवमाया मोहितः स्वविधिनो यगसौ चारित्रविहीन देवहेलनानि अभव्रतानि निज निजेच्छया ग्रहणान अस्नान समान शौच केशालुञ्जनानि तीनि कलिना धर्म बहुले अनोबहन दियो ब्रह्माण यज्ञ पुरुष लोक विदूषका प्रायेणे பவிஷ்யந்தி. ஏன அந்த போலி சமய முறையினால் வா நிச்சயமாக கலியுகத்தில் மனுஜ அபசதா மிகுந்த கண்டனத்திற்குரிய மனிதர்கள் தேவமாயா மோகிதா புற சக்தியினால் சூழப்பட்டு அல்லது முழுமுதற் கடவுளின் மாயா சக்தியினால் சூழப்பட்டு ஸ்வ விதிநியோக சௌச சாரித்திர விகினாக நன்னடத்தை
தூய்மை மற்றும் வாழ்க்கையில் ஒருவனது கடமைக்கேற்ற ஒழுங்குமுறை விதிகள் போன்ற எதுவுமின்றி தேவஹேளனானி முழு முதற் கடவுளை புறக்கணித்து அபௌரதானி புனிதமற்ற சங்கல்பங்கள் நிஜ இச்சையா அவர்களின் சுய இச்சைகளினால் கிரகணானா ஏற்றுக்கொண்டு அஸ்னானா அநாசமான அசௌச்ச கேச உள்ளுஞ்சானா ஆதினி நீராடுதல் வாயை கழுவுதல் சுத்தமாக இருப்பதல் என்பது கூடாது. தலைமுடியினை பிடுங்கி எடுத்தல் வேண்டும் என்பதான கற்பனையான சமய கொள்கைகள் கவினா கலியுகத்தில் அதர்ம பகுலேனா ஏராளமான அதர்மங்களுடன் உபகித தியக அவர்களின் தூய உணர்வு அழிக்கப்படுகிறது. பிரம்ம யஜ்ஞ புருஷலோக விதுஷாகா வேதங்கள் அந்தணர்கள் கேள்விகள் போன்ற சமய சடங்குகள் முழுமுதற் கடவுள் மற்றும் அவர் பக்தர்கள் அனைவரையும் நிந்தித்தல் பிராயேன பெரும்பாலும் முழுவதும் பவிஷ்யந்தி ஆவர். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. மனிதர்களில் இழிந்தவர்களாகவும் பரமபுருஷ பகவானின் மாயாசக்தியினால் குழப்பமடைந்தும் இருக்கும் சிலர் உண்மையான வர்ணாசிரம தர்மத்தினையும் அதன் ஒழுங்குமுறை விதிகளையும் கைவிட்டு விடுவர். அவர்கள் ஒரு நாளைக்கு 3 முறை நீராடுவதும் இறைவனை வழிபடுவதும் இல்லை. தூய்மையினை கைவிட்டு முழுமுதற் கடவுளை புறக்கணிப்பர். புத்திக்கு ஒவ்வாத கொள்கைகளை ஏற்றுக்கொள்வர். அவர்கள் தினசரி நீராடுவதோ வாயை கழுவதோ இல்லை. அசுத்தமாகவே இருப்பார். தங்கள் தலைமுடியை கைகளினால் பிடுங்குவர். கற்பனையான சமயத்தினை பின்பற்றி அவர்கள் வளம் பெறுவர். இக்கலியுகத்தில் மக்கள் அதர்ம நெறிகளையே அதிகம் நாடுவர். இதனை தொடர்ந்து மக்கள் இயற்கையாகவே வேதங்களின் அதிகாரத்தினையும் அவற்றை பின்பற்றுபவர்களையும் அந்தணர்களையும் முழுமுதற் கடவுளையும் அவர்தம் பக்தர்களையும் இழிவு செய்வர். பொருளுரை. இன்றைய தினம் மேலை நாடுகளில் உலவும் ஹிப்பிகளுக்கு இவ்விளக்கம் நன்கு பொருந்தும். அவர்கள் பொறுப்பற்றவர்களாகவும் ஒழுங்கீனமானவர்களாகவும் இருக்கின்றனர். அவர்கள் குளிப்பதில்லை. வேத ஞானத்தினை இகழ்வர். அவர்கள் புதிய முறை வாழ்க்கை மற்றும் சமயங்களை கற்பனையின் அடிப்படையில் உருவாக்குகின்றனர். தற்காலத்தில் ஏராளமான ஹிப்பிகளின் கூட்டங்கள் இருக்கின்றன. இவர்கள் அனைவருக்கும் மூலாதாரமாக இருப்பவர் பரமஹம்ச நிலையில் இருந்த பகவான் ரிஷபதேவரின் செயல்களை பாவனை செய்த பின்னர் அர்ஹத் செய்த மன்னர் அர்ஹத் என்பவரே ஆவர். ரிஷபதேவர் ஒரு புத்தி சுவாதீனமற்றவரை போல நடந்து கொண்ட போதிலும் அவரது மலமும் சிறுநீரும் நறுமணம் கமிழ்ந்து அவர் இருந்த இடத்தை சுற்றி பல மைல் தூரம் வீசியது என்னும் உண்மையினை மன்னர் அர்ஹத் எண்ணி பார்க்கவில்லை. மன்னர் அர்ஹத்தை பின்பற்றியவர்களே ஜெயின் என்னும் பெயருடையவர்களாக இருந்தனர். இவர்கள் பின்னாளில் பலரால் பின்பற்றப்பட்ட ஹிப்பிகள் ஆவர். இவர்கள் பெரும்பாலும் மாயாவாத கொள்கையின் கிளைகளே ஆவார். இவர்கள் தங்களை தாங்களே முழுமுதற் கடவுளாக நினைக்கின்றனர். வேத நெறிகளை உண்மையில் பின்பற்றும் அந்தணர்களை இவர்கள் மதிப்பதில்லை. பரபிரம்மமாக விளங்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இவர்களுக்கு மரியாதை இல்லை. கலியுகத்தின் பாதிப்பதினால் இவர்கள் கற்பனையான தவறான சமயங்களை உருவாக்குகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேசஹி அர்வாக்தன் தனயா நிஜலோக யாத்ராந்த பரம்பரயா வஸ்தாஸ்தமசி அந்தே ஸ்வயம் ஏவ பிரபதிஷ்யந்தி. எஸ் பிரேமா மாதாஜி வாசி. கொண்டு வரல. இந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அவங்க முன்னாடி வச்சு போகுதுன்ட்டு கண்ணமாவ இங்க சங்கு தேசேஹி அர்வத்தனயா. பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசி. ஹரே கிருஷ்ணா. உங்க வீட்டுல யாரோட நீங்கன்னா உரையாடணும்னா
மியூட் பண்ணிட்டு எவ்வளவு நாள் உரையாடுங்கோ. ஓகே, ஏன்னா இங்க சீரியஸான டாபிக் நம்ம படிக்கிறது. ஸோ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அவகாசமே மிக குறைவு இல்லையா? நம்ம எவ்வளோ நாட்கள் நம்ம இருப்போன்றது தெரியாது. ஆனால் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அவகாசத்தை, அதாவது வேல்யூபிளாக நம்ம அது அதுக்கான மதிப்பு கொடுத்து நம்ம உபயோகப்படுத்திக்கணும். இது உங்கள் எல்லாத்தையும் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே பேசுறது நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் மியூட்ல இருந்து பேசுங்க. ஓகே, அன்மியூட் பண்ணி வைக்காதீங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ். தேசே ஹி அர்வதனயா நிஜலோக யாத்ரயந்த பரம்பர பாஸ்வசாஸ் சமசி தந்தோ அந்தே ஸ்வயம் ஏவ பர்பஷ்யந்தி. தே வேத நெறிகளை பின்பற்றாதவர்கள் மேலும் உறுதியாக அர்வக்தனையா வேத தர்மத்தின் நித்திய கொள்கைகளிலிருந்து திசை மாறியவர்கள். நிஜலோக யாத்திரையா அவர்கள் மனயூகத்தினால் விளைந்த பயிற்சியினால், அந்த பரம்பரையா அந்த வீழ்ச்சியுற்ற அறியாமை மிக்க சீட பரம்பரையினால், அஸ்வஸ்தாக ஊக்கமளிக்கப்பட்டு, தமகி அறியாமையின் இருளில் அந்தே பார்வையின்றி, ஸ்வயம் ஏவ அவர்கள் பிரபஸ்தியந்தி கீழே வீழ்வர். மொழிபெயர்ப்பு: தாழ்ந்த மனிதர்கள் அவர்களது அறியாமையினால் வேத நெறிகளுக்கு புறம்பான சமய முறைகளை அறிமுகப்படுத்துகின்றனர். தங்களது மன யூகத்தினை பின்பற்றி வாழ்வின் இருண்ட பகுதியில் அவர்கள் தாமாகவே வீழுகின்றனர். பொருளுரை: பகவத்கீதையின் 16ஆம் அத்தியாயத்தினை 6.16 மற்றும் 16.23 புரட்டினால் அங்கு அசுரர்களின் வீழ்ச்சி பற்றிய குறிப்புகளை காணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எஸ், ஜெயந்தி மாதாஜி. அயம் அவதாரோ ரஜசோபப்ளுத கைவல்யோ வசிஷ அனார்த்தஹ. எஸ், வாசி. हरे कृष्ण माताजी. अयम अवतारो रजोषो बप्लुता कैवल्यो बशिद अनार्दः. अयम அவதாரா இந்த அவதாரம் பகவான் ரிஷபதேவர் ரஜசோ ரஜோ குணத்தினால் பப்ளுதா ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கின்றனர். கைவல்ய உபசிஷனா அர்த்த விடுதலைக்கான பாதையின் மக்களுக்காக போதித்தல். மொழிபெயர்ப்பு: இக்கலியுகத்தில் மக்கள் ரஜோகுணம் தமோகுணங்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டு இருக்கின்றனர். இவர்களை மாயையின் பிடியிலிருந்து மீட்பதற்காகவே ரிஷபதேவர் பிறந்தார். பொருளுரை: கலியுகத்தின் அறிகுறிகள் ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 7ஆம் அத்தியாயத்தில் பிரிவில் கூறப்பட்டிருக்கிறது. லாவண்யம் தேச தாரணம் வீழ்ந்த ஆத்மாக்கள் எவ்வாறு நடந்து கொள்வர் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் தலைமுடியினை நீளமாக வளர்த்து கொண்டு தங்களை மிகவும் அழகானவர்களாக கருதுவர். அல்லது ஜைனர்களை போன்ற தலைமுடியினை பிடுங்கி எறிவர். அசுத்தமானவர்களாகவும் வாயினை கழுவாதவர்களாகவும் இருப்பர். ஜெயினர்கள் பகவான் ரிஷபதேவரின் உண்மையான அடியவர்களில் எனில் அவரது உபதேசங்களை கடைபிடிக்க வேண்டும். இக்காண்டத்தில் 5ஆம் அத்தியாயத்தில் ரிஷபதேவர் தன் 100 மைந்தர்களுக்கும் அவர்கள் மாயையின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான உபதேசங்களை அருளினார். ஒருவன் உண்மையாக ரிஷபதேவரை பின்பற்றினாள் என்றான் அவன் நிச்சயமாக மாயையின் பிடியிலிருந்து விடுபட்டு வீடுபேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைவான். 5ஆம் அத்தியாயத்தில் வருகின்றது. ரிஷபதேவரின் உபதேசங்களை ஒருவன் கடுமையாக பின்பற்றினான் அவன் நிச்சயம் விடுதலை பெறுவான். பகவான் ரிஷபதேவர் இவ்வாறு வீழ்ந்துவிட்ட ஆத்மாக்களை மீட்பதற்காகவே பிறந்தார் எனலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எஸ், சித்திரலேಖ மாதாஜி. தஸ்யானுகுணான் ஸ்லோகான் காயந்தி அஹோ புவஹ சப்த சமுத்ர வத்யா விவேக்ஷு வர்ஷேஷ்வ அதிபுண்ணியம் ஏதத் காயந்தி யத்ரத்ய ஜனா முராரேஹி கர்மாணி பத்ராணி அவதாரவந்தி. எஸ், வாசி. हरे कृष्ण माताजी. तस्यानुगुणान् श्लोकान् गायन्ति अहो भुवः सप्त
यत्रवत्या दिवीवेषु वर्षेष्व अधिपुण्यं एतत् कायन्ति यत्रत्य जना मुरारेः कर्माणि பத்ராணி அவதாரவந்தி தஸ்ய அவரது பகவான் ரிஷபதேவர் அனுகுணான் விடுதலைக்கான உபதேசங்களை பின்பற்றுதல் ஸ்லோகங்கள் காயந்தி ஓதுதல் அஹோ ஓ புவ இப்பூமியின் சப்த சமுத்திர வித்யா 7 சமுத்திரங்களை உடையது திவீபேஷு தீபங்களுக்கு மத்தியில் வர்ஷேஷு நிலங்களுக்கு மத்தியில் அதிபுண்ணியம் எந்த ஒரு தீவை விடவும் புனிதமானது ஏகத் இந்த பாரத வருஷம் காயந்தி பாடுதல் யத்ரத்ய ஜனா இந்நிலப்பகுதியின் மக்கள் முராரின் முழுமுதற் கடவுளின் கர்மாணி செயல்கள் பத்ராணி அனைத்து மங்களங்களும் அவதாரவந்தி பகவான் ரிஷபதேவரை போன்ற பல அவதாரங்கள். மொழிபெயர்ப்பு. கற்றறிந்த அறிஞர்கள் பகவான் ரிஷபதேவரின் உன்னத குணங்களை இவ்வாறு பாடுகின்றனர். ஓ 7 கடல்களையும் பல்வேறு தீவுகளையும் நிலப்பகுதிகளையும் உடைய இப்பூவுலகில் பாரத நாடே மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. முழுமுதற் கடவுளின் அவதாரங்களான பகவான் ரிஷபதேவர் போன்றவர்களின் செயல்களை போற்றி புகழ்வதை பாரத மக்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இச்செயல்கள் அனைத்தும் மனித சமுதாயத்தின் நலனுக்கு மிகவும் மங்களம் வாய்ந்தவையாகும். பொருளுரை. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு கூறுகிறார், பாரத பூமியிதே ஹைல மனுஷ்ய ஜன்ம யாரா ஜன்ம சார்த்தக கரிகர பர உபகாரா. இஸ்லோகம் கூறுவது போல் பாரத நாடு மிகவும் புனிதம் வாய்ந்தது. வேத நெறிகளை பின்பற்றுவோர் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு அவதாரங்களில் அறிந்திருக்கின்றனர். வேத நெறிகளை பின்பற்றுவதனால் பகவானை போற்றி புகழ்வதற்கு அவர்கள் உரிமை உடையவர்கள். மனித வாழ்வின் பெருமையினை உணர்ந்து கொண்ட பிறகு அவர்கள் மனித வாழ்வின் முக்கியத்துவத்தை பற்றி இவ்வுலகம் முழுவதும் பரப்புவதற்கான லட்சியத்தினை மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் வாழ்க்கை லட்சியம் இதுவேவாக இருந்தது. அதிபுண்ணியம். உலகம் முழுவதும் நிச்சயமாக பல புனிதர்கள் இருக்கின்றனர். எனினும் பாரத மக்கள் மிக புண்ணியம் செய்தவர்கள் ஆவர் என்று குறிப்பிடுகிறது. ஆகையினால் மனித சமுதாயத்தின் நலனுக்காக கிருஷ்ண உணர்வினை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு அவர்கள் பொருத்தமானவர்கள் ஆவர். ஸ்ரீல மத்வாச்சாரியார் கூட பாரதே புண்ணியம், உலகம் முழுவதும் பகவத் பக்தி அல்லது பக்தி தொண்டு பற்றிய கேள்விக்கே இடமில்லாமல் இருக்கும் பொழுது பாரத நாட்டின் மக்கள் மிக எளிதில் பகவானின் பக்தி தொண்டினை அறிந்து கொள்கின்றனர். எனவே இங்கு வாழ்பவர்கள் தங்கள் வாழ்க்கையினை பகவத் பக்தி செய்வதன் மூலம் நிறைவு செய்து கொண்டு பின்னர் இக்கோட்பாட்டினை அனைவரின் நன்மைக்காகவும் இவ்வுலகம் முழுவதும் பரப்புதல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி லாஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. अहो नुवंसो यशश्शावदादः प्रय्यवरदो यत्र पुमान् पुराणः कृतावतारः पुरुषः स आत्यस् चचार धर्मं यत् अकर्म हेतुम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. अहो नो वंशो यशासवातातः प्रयव्रतो यत्र पुमान् पुराणः कृतावतारः पुरुषः स आत्यस् चचार धर्मं यत् अकर्म हेतुम्. அஹா ஓ நு உண்மையில் வம்ச ஆட்சி யசஷா எங்கும் பரந்த புகழுடன் அவதாதா முற்றிலும் தூய்மையான பிரியபிரதா மன்னர் பிரியவிரதனுக்கு தொடர்புடைய எத்திர இதனில் புமான் பரமபுருஷர் புராண ஆதி கிருத்த அவதார ஓர் அவதாரமாக அவதரித்தார். புருஷ முழுமுதற் கடவுள் ச அவர் ஆத்திய ஆதி புருஷர் சச்சார செய்தல் தர்மம் சமய நெறி அறநெறிகள் எத் அதிலிருந்து அகர்மா ஹேத்தும் பலன் தரும் செயல்களின் இறுதிக்கான காரணம். மொழிபெயர்ப்பு. ஓ தூய்மையும் பெருமை மிக்க பிரியவிரதனின் ஆட்சியை பற்றி என்னவென்று சொல்வேன். அந்த ஆட்சியில் ஆதி முழுமுதற் கடவுளான பரமபுருஷர் அவதரித்து பிறந்தார். இவ்வுலகில் செயல்களில் இருந்து ஒருவனை விடுவிக்க கூடிய சமய அறநெறிகளை அவர் நிறைவேற்றினார். பொருளுரை. மனித சமுதாயத்தின் பல்வேறு ஆட்சிகளில் பரபுருஷ பகவான் பிறப்பு எடுத்துள்ளார். எதுகுலத்தில் பகவான் கிருஷ்ணர் தோன்றினார். இச்வாகு அல்லது ரகுகுலத்தில் பகவான் ராமச்சந்திரர் தோன்றினார். அதுபோல் பகவான் ரிஷபதேவரின் மன்னன் பிரியவிரதனின் குலத்தில் தோன்றினார். இக்குலங்கள் அனைத்தும் மிகவும் புகழுடையவன. எனினும்
பிரியவிரதனின் குலம் மிக மிக புகழ் வாய்ந்தவையாகும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ओके. येन हावौ कलौ मनुजा वसादा देवमाया मोहिताः स्वाविदीनो योगसौ सारित्रविहीना देवहेलनानि अववत्राणि अभवत्रधानि निजनीक्षया गृहणान अस्नानाशमानशौष क्षौष केशोल्लुञ्चानदानि कलीना धर्म बहुले यो न वहद धियो ब्रह्मण यज्ञ पुरुष लोग विदुक्षगा பிரயாணே பவிஷ்யந்தி. மனிதர்களில் இழிந்தவர்களாகவும் பரமபுருஷ பகவானின் மாயா சக்தியினால் குழப்பம் அடைந்தும் இருக்கும் சிலர் உண்மையான வர்ணாசிரம தர்மத்தினையும் அதன் ஒழுங்குமுறை விதிகளையும் கைவிட்டு விடுவர். அப்படின்னா கலியுகத்தில் இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிறது போக போக இன்னும் வருஷா இருக்கும். சாஸ்திரங்களுக்கே ஆக்சஸ் இருக்கா. அப்படிப்பட்ட ஒரு நிலை 10,000 ஆண்டுகள் கலியுகத்துல இப்போ ஆல்ரெடி 5,000 ஆண்டுகள் முடிந்தது இல்லையா? இந்த அனதர் 5,000 ஆண்டுகள் ஓகே. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம அதாவது உணவு, இதுக்கு எல்லாத்துக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதாவது அரிசி இருக்காது, விளைச்சல் இருக்காது, பால் இருக்காது, பசுமாடு இருக்காது. ஏன்னா நாம இப்பெல்லாம் கொன்று குவித்து கொண்டிருக்கக்கூடிய பசுமாடுகள் இல்லையா? ஸோ அதாவது இறைச்சிக்காக அனுப்பக்கூடிய இந்த மாதிரி செயல்கள் எல்லாம், அதாவது எங்கே தர்மம் என்பது அதிகமாக இழைக்கப்படுகிறதோ அதனுடைய பலன்களையுமே நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதுதான் நேச்சர்ஸ் லா, இயற்கையினுடைய விதியே இதுதான். நாம் எதை இயற்கைக்கு வழங்குகின்றோமோ அதையே தான் நாம் திரும்ப பெறுவோம். ஓகே. இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று சின்னதாக ஒரு கஷ்டம் வந்தால் நம்ம இந்த பிரளயமே வந்த மாதிரி நம்ம செயல்படுறோம் இல்லையா? ஆனால் தன்னுடைய பிராணனையே கொடுக்கக்கூடிய அந்த விலங்குகளை நாம அதாவது இறைச்சி கொட்டில்களுக்கெல்லாம் அனுப்புவது என்பது தவறான செயலாகும். நமக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ஒரு ஜீவனை கொள்வதற்கு உரிமையே கிடையாது. அதை முதல்ல நாம உணர வேண்டும் இல்லையா? கொரோனா போன்ற வைரஸே நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது அதையுமே நம்மளால ஒன்றும் பண்ண முடியல இல்லையா? அதுதான் இயற்கையினுடைய சட்டம். அதுதான் எங்கே எல்லாம் தவறுகள் அதிகமாக இழைக்கப்படுகிறதோ அங்கே தண்டனை என்பதும் நமக்கு இயற்கையின் ரூபத்துல கண்டிப்பாக கிடைக்க பெறும். இதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஏன் சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, தவறு இழைக்காமல் இருக்கிறதுக்கும் நம்முடைய பிற்கால வாழ்க்கையை நாம பற்றி அலசி ஆராயறதுக்காகத்தான் இது சொல்லப்படுவதே. பிற்கால வாழ்க்கை என்பது என்னன்னா நம்ம வயோதிக காலம் கிடையாது. நாம இந்த உடலை விட்டு நீங்கினால் அடுத்தது என்ன நிலை என்பது நமது ஜீவனுக்கானது இல்லையா? அந்த ஜீவனுடைய நன்னிலைக்கானது. ஸோ அதற்கான செயல்களில் தான் நாம் ஈடுபட வேண்டும். இப்பொழுது கடினமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களாக இருந்தாலும் உசிதமான முறையில நம்ம தர்மத்தை கண்டிப்பாக
பரிபாலிக்கணும். ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. இல்லைன்னா நமக்கு நாமே வந்து பொறாமை இன்னைக்கு அழகான ஒரு ஸ்லோகம் சொன்னாங்க இல்லையா? நமக்கு நாமே பொறாமை எவ்வாறு கொள்வோம் இல்லையா? நமக்கு நாமே எவ்வாறு பொறாமை கொள்வது என்பது ஒருவர் ஆன்மீக தளத்திலிருந்து நோக்க வேண்டும் ஃபர்ஸ்ட். அதை வந்து நம்ம அந்த ஒரு நோக்கத்துக்கு எடுத்துட்டு வரணும், பார்வை திருஷ்டியை எடுத்துட்டு வரணும். ஸோ நாம் அந்த பௌதிக தளத்தில் செயல்படக்கூடிய ஒவ்வொரு செயலுமே நம்ம அலசி ஆராயணும். ஓகே, ஸோ நமக்கு நாமே பொறாமை கொள்ளக்கூடிய ஒரு நிலை எதுன்னா, நமக்கு நாமே நம்ம வந்து என்ன பண்றோம், பௌதிக தளத்திலிருந்து செயல்படுகின்றோம் இல்லையா? பௌதிக தளத்திலிருந்து செயல்படும் பொழுது அப்ப நாம் என்ன நினைக்கிறோம், இறைவனை ஏற்றுக்கொள்ளாத அந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக்கிறோம் இல்லையா? நான் தான் செயல்படுகின்றேன் என்ற அகங்காரத்தை வெளிப்படுத்துகின்றோம். அங்கே யாரோட நம்ம வந்து இறைவன் மீது நமக்கு பொறாமை ஏற்படுகிறது. நமக்கு நாமே பொறாமை என்பது எது? இறைவன் மீதே நாம கொள்ளக்கூடிய பொறாமை தான். ஏனென்றால் அவர்தான் உயர்வான ஸ்தானத்தில் இருப்பவர் இல்லையா? சோ இந்த புலன்கள், இந்த உடல், பூத உடல் கூட நமக்கானது கிடையாது, இறைவனுக்கானது. ஏன்னா இந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறது யாரு? பகவான் தான், ரிஷிகேஷர் இல்லையா? சோ நம்ம நினைக்கலாம் இந்த உடல் வந்து நமக்கு சொந்தம் அப்படின்னு. உடல் தளத்திலிருந்து நோக்கினாலும் இங்கே சொந்தம் கொண்டாடுவதற்கு எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, நாம் இந்த ஜீவன் இந்த உடலில் வாழும் காலம் வரைக்கும் இந்த உடலை பேணி காக்க வேண்டிய கடமை இருக்கிறது. கடமை இருப்பதால் அது எனக்கு உரித்தானதுன்றது நாம பேசக்கூடியதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாம செய்த கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு நமக்கு ஒரு உடலை வந்து பகவான் வந்து கொடுத்திருக்கார். ஸோ உடலை கொடுத்த பகவானுக்கு உரிமையானவரா, இல்ல நாம இந்த உடலுக்கு உரிமையானவரா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? இது எங்கிருந்து வரப்பட்டது? அவருடைய அந்த ஜடம் மற்றும் சேதனம் இல்லையா? 24 பண்புகள், அதோட இந்த ஜீவன் மற்றும் பரமாத்மா, இந்த 26ஐயுமே நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க உரிமை கொண்டாடுவதற்கென்று நித்தியமான உரிமை என்பது நமக்கு எந்த ஒரு நிலையிலுமே கிடையாது. எந்த வஸ்துலையும் கிடையாது, எந்த ஆஸ்திலையும் கிடையாது இல்லையா? எப்படிப்பட்ட நிலையிலுமே நான் இது என்னதுன்னு சொல்லிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அகங்காரத்தை நாம கண்டிப்பாக விடணும். சிறிது காலம் மட்டுமே இந்த எந்திரத்தை உபயோகப்படுத்தி வாழ்வதற்காக மட்டும்தான் இங்க வந்திருக்கும் இல்லையா? ஆனா இத்தகைய உண்மையை, தாத்பரியத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் இல்லையா? எப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்கள்? இழிந்தவர்கள் ஆவர். மனிதர்களிலே லோயர் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? பரமபுருஷ பகவானின் மாயை சக்தினால் அவர்கள் கட்டுண்டு இருக்கிறாங்க, குழப்பம் அடைந்திருக்கும் சிலர் உண்மையான வர்ணாசிரம தர்மத்தினை, அதன் ஒழுங்குமுறை விதிகளை கைவிட்டு விடுவர் இல்லையா? பிராமணர் பிராமணிக்கல் குவாலிட்டிஸை விட்டுருவார் இல்லையா? சத்திரியருடைய குவாலிட்டிஸை விட்டுருவார். அதுக்கப்புறம் வைசியருடைய அதாவது அவருடைய குவாலிஃபிகேஷனை விட்டுருவார். சூத்திரருடைய குவாலிஃபிகேஷனை விட்டுருவார். சூத்திரர்கள் எப்பொழுதுமே மிச்சம் இருக்கவங்களுக்கு வந்து தொண்டு புரிவது தான் அவங்களுக்கு வாழ்க்கை. ஆனால் அதை விடுத்துட்டு அவர்கள் அடுத்தவர்களே ஆளக்கூடிய நிலைக்கு, இப்போ ஆள்வது எல்லாமே இந்த பிரபஞ்சமே வந்து சூத்திரர்களால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது. நாமும் அவர்களுக்கு ஓட்டையாக்கி போட்டுன்றோம் இல்லையா? ஸோ அப்படி ஒன்னொன்னுமே வந்து நம்ம தலைகீழான நிலையில தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா சத்திரியன் ஆண்டால் தர்மத்தையும் அவன் வந்து பிராமணர்களுடைய அறிவுரையும் கேட்டு இறைவனுடைய கட்டளைகளாக ஏற்று இல்லையா? சாஸ்திர நெறிப்படி அவனுடைய 3 விஷயங்கள் தேவை ஒருத்தர் அரசாள்வதற்கு. ஒன்று, பிராமணர்களுடைய அறிவுறுத்தல் வேண்டும். 2வது வந்து இறைவனுடைய கிருபை வேண்டும். 3வது வந்து சாஸ்திர முறைகள் படி நாம வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளணும். இந்த 3 குவாலிஃபிகேஷனே இல்லாத ஒருத்தர் இந்த பிரபஞ்சத்துல ஆண்டார்கள் என்றால் அவர்கள் வந்து வர்ணாசிரம தர்மத்தையே கைவிட்டு விட்டார்கள் என்று அர்த்தம். அவர்கள் ஒரு நாளைக்கு 3 முறை நீராடுவது, இறைவனை வழிபடுவதெல்லாம் கிடையாது இல்லையா? இப்போ பிராமணிக்கல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் நம்ம இஸ்கான் இதுலயே வந்து நம்ம இதுக்கு போக தயாரிக்கிறதுக்கு போனா முதல்ல குளிச்சுட்டு தான் போகணும். நீங்க அப்பயே சாப்பிட்டு இருந்தா கூட போய் குளிச்சுட்ட பிறகு வந்து வேற உடை மாற்றிக்கொண்டு அதன் பிறகு வந்து அந்த போக் தயாரிக்கிறதுக்கு ஒவ்வொரு சமயமே. நேற்று வீடியோ ஒன்று உங்களுக்கு காட்டினேன் இல்லையா? அதுல நீங்க பிரபுபாதருடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, ஏன் நீங்க வந்து தலைமுடியெல்லாம் வந்து எடுத்துடுறீங்க இல்லையா? ஸோ தலைமுடி என்பது சிகை என்பது அலங்காரத்திற்கானது. ஒருத்தருடைய அழகுக்கு அதிகமான ஒரு மெருகூட்டக்கூடிய ஒன்று இல்லையா இந்த தலைமுடி என்பது. ஒருத்தருக்கு நிறைய நீளமான முடி இருந்தா அவங்க பார்க்கறதுக்கு ஆவரேஜா இருந்தா கூட அந்த முடியினுடைய அழகால அவங்க ரொம்ப பார்க்கறதுக்கே அழகா தான் இருப்பாங்க
இல்லையா? ஸோ அழகுக்கு நாம் அந்த இடத்துல முக்கியத்துவத்தை கொடுக்குறோம் இல்லையா? ஸோ சிகை இருப்பது என்பது ஒரு அழகு தான். ஸோ அதனால தான் பிரபுபாதர் என்ன சொன்னாரு, கிளீனா வச்சுக்கிறதுக்கு தான் அந்த மொட்டையே அடிக்கிறதுன்னு சொல்லிட்டாரு. அது கிளியர், சிம்பிளி டு கிளீன், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா பதில் கொடுத்துட்டாரு பிரபுபாதர். ஆனா அதுதான் உண்மையும் கூட இல்லையா? ஹெட் ஷேவ் எதுக்கு பண்றோம்னா துப்புரவா வச்சுக்கிறதுக்கு தான், கிளீனா நம்மள நாம வந்து கிளீனா வச்சுக்கணும். இந்த 3 முறை ஸ்நானம் பண்றது கூட அதுக்கு தான் இல்லையா? கிளீன்லினஸ் தான். எங்க வந்து கிளீனா இருக்கோ அங்க வந்து இறைவன் இருப்பார். சுத்தம் எங்க இருக்கிறதோ அங்கு பகவான் இருப்பார். ஓகே. ஸோ நம்ம தமிழ்நாடு கோயில்கள் எல்லாம் நீங்க எடுத்துக்கோங்க இல்லையா? நீங்க போனீங்கன்னாக்கா பழம்பெரும் கோயில்கள், அந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் இப்ப யாராலுமே நிர்மாணிக்க முடியாது. ஆனா அதனுடைய மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களால அந்த இடத்துல ஒரு கிளாஸ் தண்ணியும் கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலுமே உண்டு. அவ்வளவு டர்ட்டியா இருக்கும். அந்த பக்கம் குப்பை, கூளம், அதுக்கப்புறம் உபயோகப்படுத்தின அந்த விக்கிரகத்துக்கு உபயோகப்படுத்தின அர்ச்ச விக்கிரகத்துக்கு உபயோகப்படுத்தின துணிமணிகள் எல்லாமே குப்பை குப்பையா கிடக்கும். இது நான் நிறைய கோயில்களையுமே நான் பார்த்துருக்கேன். ஓகே. அதை வந்து ஒரு அலைன் பண்ணி அதை வந்து ஒரு துவைச்சி நீட்டா மடிச்சு, இப்ப நம்ம இஸ்கான்ல பாத்தீங்கன்னாக்கா அதாவது காலையில அந்த இதுல வந்து மங்களாரத்துல வந்து ஒரு துணியோட இருக்கும் இல்லையா? ஸோ இந்த துணியை வந்து நம்ம வந்து அதை வந்து நீட்டா துவைச்சி வளர்த்தி அழகா அயரன் பண்ண மாட்டாங்க. அயரன் பண்றவங்களும் இருக்காங்க. அயரனே பண்ணாம கூட நீட்டா மடிச்சு வச்சு மறுநாள் வந்து உபயோகப்படுத்தக்கூடியவங்களுக்கு இதுவே உண்டு. ஓகே. ஸோ அப்படி அந்த ப்ராசஸ் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஸோ எங்கே நாம தூய்மையாக செயல்படுகிறோமோ அங்கு இறைவன் தானாக வருவார். இறைவனுடைய செயல்பாடுகளை நாம கண்டிப்பாக உணர முடியும். தூய்மையற்ற நிலையில கோயில்களை வந்து நாம வந்து வச்சுண்டு அங்கே வந்து நம்ம பகவானுக்கு வந்து தட்டுல போட காசை மட்டுமே பார்த்து பார்த்து நம்ம வந்து 2 மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து செய்யறோம்னா அது வந்து தவறானது. அங்கே எந்த ஜஸ்டிபிகேஷனுமே அங்க அந்த இடத்துல வந்து பண்ண முடியாது இல்லையா? பிராமணிக்கல் ஜஸ்டிபிகேஷனும் அந்த பிராமணன் பண்ண முடியாது. பகவானுக்குமே அந்த அதாவது அவ்வளோ கருணை அவர். ஓகே, இவன் இதையாவது காட்டுறான் இல்லையா, அடுத்தவங்களுக்கு நல்லது பயக்கட்டும் அப்படின்னு அவரும் நின்றுட்டு இருக்காரு அந்த இடத்துல இல்லையா? ஸோ இப்படி இந்த மாதிரி ஒரு செயல்கள் வரும்போது ஃபியூச்சர்ல எப்படி ஆகும்னாக்கா தூய்மை எங்க விடுறோமோ அந்த இடத்துல வந்து இறைவனை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்காங்க. ஓகே. அதனால கிளீன்லினஸ் இஸ் காட்லினஸ்ன்னு பிரபுபாதருடைய லெக்சர்ஸ்ல நீங்க கண்டிப்பா இந்த வார்த்தையை கேட்கலாம். கிளீனா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அதாவது தெய்வீகமான நிலைக்கான ஒரு இது வரும். எங்கே சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல இறைவனும் இருக்க மாட்டார். புத்திக்கு ஒவ்வாத கொள்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னா அவங்களுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு வரக்கூடிய கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எது பொதுவானதோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கார். அவர் தினசரி நீராடுவதோ வாயை கழுவுவதோ இல்லை. நம்ம அச்சமன் எல்லாம் பண்றது எதுக்கு? விச் இஸ் ஃபார் பியூரிஃபிகேஷன். கை வாய் எல்லாம் கிளீன் ஒரு மந்திரத்தை சொல்றதுக்குமே இல்லையா? அசுத்தமாக இருப்பர். தங்கள் தலைமுடிகளை கைகளினால் பிடுங்குவர். ஸோ ஐ திங்க் இது எந்த சமயத்துல பண்றாங்கன்னு தெரியல எனக்கு. அதாவது கையிலேயே எடுத்துருவாங்க போல இருக்கு. ஐ டோன்ட். கற்பனையான சமயத்தினை பின்பற்றி அவர்கள் வளம் பெறுவர் இல்லையா? அவங்களே ஒரு ரிலீஜன். இது வந்து அரகத் என்றவர் வந்து பண்ணார் இல்லையா? அதுலதான் நினைக்கிறேன். இப்ப அவங்க சொல்றாங்கன்னாக்கா இந்த முறைகளை அவர் வந்து செய்திருப்பார்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ சமயத்தினை பின்பற்றி அவர்கள் வளம் பெறுவர். கலியுகத்தில் மக்கள் அதர்ம நெறிகளையே அதிகம் நாடுவர். ஏன்னா அதுதான் அந்த அந்த சமயத்துக்கு தீர்வாகவும் அதுதான் அந்த சமயத்துக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது இல்லையா? அதனால அதர்மங்களை தான் நாடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யாரோ ஒருத்தர் நமக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது, யாரோ ஒருத்தருடைய பணம் வந்து நம்ம கிட்ட வந்திருக்குன்னா அதை நாம என்ன பண்ணுவோம்? ஓகே, அவங்க வந்த பிறகு நம்ம கொடுக்கலாம், அது வரைக்கும் நம்ம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மனசு நமக்கு வரும் இல்லையா? ஆனா அவங்க வந்த பிறகு அவங்களுக்கு கொடுக்கணுமான்னும் பொழுது அவங்களுக்கு இழுத்து நம்ம இன்ஸ்டால்மெண்ட்லோட கொடுத்துருப்போம். இல்லைனாக்கா எங்கேயோ மிஸ் ஆயிடுத்துன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாம் நம்ம செய்யக்கூடியது. யாரும் கொடுக்கவே இல்லைன்னு கூட நம்ம சொல்லிடுவோம். எப்படி வேணாலும் நடக்கும் இல்லையா? ஸோ போய் புரட்டு எல்லாமே இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி அதர்ம நீதிகளை அதிகம் நாடும்போது ஷார்ட்கட்ஸ் தான் நம்ம செய்யறது. இதனை தொடர்ந்து மக்கள் இயற்கையாவே வேதங்களின் அதிகாரத்தினையும் இப்படி நம்ம இந்த சீட்டிங்கான இதுல போகும்போது அவங்களுக்கு நீங்க வேத சாஸ்திரங்கள் இருக்குன்னு சொன்னா கூட மண்டையில ஏறாது. அதெல்லாம் அவங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படிங்கறது எல்லாமே ஒத்துக்க கூட மாட்டாங்க இல்லையா? அவற்றை பின்பற்றுபவர்களையும். ஸோ ஆனா அவங்களால ஏத்துக்க முடியலனாலும் யாராவது அதை பின்பற்றினா அவங்கள வந்து ஏளனம் செய்வதையும், அந்தணர்கள் அவன் என்ன பண்றான், அவன் என்ன இது ஒன்னும் ஒரு மந்திரமும் தெரியல அவனுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இழிவுபடுத்துறது இல்லையா? மந்திரங்கள் தெரிந்திருக்கும்,
மந்திரங்களை ஓத வேண்டும் என்ற கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து அவங்க கிட்ட இருக்கு இல்லையா? எப்படி நம்ம அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கோ அதுக்கேற்றவாறு 4 மந்திரத்தை எக்ஸ்ட்ராவே சொல்லுவாங்க. ஓகே, நம்ம எதுவுமே போடலைன்னா அவங்க வந்து ஜஸ்ட் மங்களாரதி காட்டிட்டு அனுப்பிச்சு விட்டுருவாங்க இல்லையா? ஸோ இது வந்து அந்தணர்கள் செய்யக்கூடிய தவறு. ஓகே, ஆனா எதுவுமே தெரியாம பேரளவில் மாத்திரம் அந்தணனாக போகும்பொழுது அது மிக மிக தவறான ஒன்று. ஸோ முழுமுடர் கடவுளையும் அவர் தம் பக்தர்களையும் இழிவு செய்வார். பிளாஸ்மேமிங் த டிவோட்டிஸ் இல்லையா? அபராதம், நாமர் அபராதம்ல படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதாவது தேவர்களும் பகவானும் ஒரே ஒரு தலத்தை நிறுத்தி இல்லையா சமமாகவோ அல்லது சுதந்திரமாகவோ இருப்பதை வந்து 3வது அபராதமாக படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நம்ம இதெல்லாம் செய்யவே கூடாது. இதெல்லாம் பிற்காலத்தில் நிகழக்கூடிய ஒன்று தான். இப்போதைக்கு இவ்வளவு இதனுடைய தாக்கம் மிக குறைவாக இருக்கலாம், ஆனால் இவை அனைத்தும் பிற்காலத்தில் நிகழும். ஸோ இன்றைய தினம் மேலை நாடுகளில் முழுவதும் இப்படிதான் இருக்கலாம் இல்லையா? ஹிப்பிக்கள் இவ்விளக்கம் நன்கு பொருத்தம் அவங்களுக்கு. பிரபுபாதர் அங்கே போன காலகட்டத்தில் இப்படி இருந்ததை வந்து அவர் இந்த இடத்துல விளக்குறார். அவர்கள் பொறுப்பற்றவர்களாகவும் ஒழுங்கீனமானவர்களாகவும் இருக்கின்றனர். ஒரு டிசிப்ளின் கிடையாது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடையாது, அவங்க குளிக்கிறது கிடையாது இல்லையா? வேத ஞானத்தை வந்து இகழ்வார். அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியாது இல்லையா? அதையுமே இழிவுபடுத்துவார். அவர்கள் புதிய முறை வாழ்க்கை மற்றும் சமயங்களை கற்பனையின் அடிப்படையில் இல்லையா? அவங்களே ஒரு கற்பனையால ஒரு சமயத்தை வந்து உருவாக்குறது இல்லையா? இப்போ ஜெயினிசத்தை பத்தி தான் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஜெயினிசம் வந்து நார்த் சைட் ஜெயினிசமோட நான் அவ்வாறுன்றதை நான் சொல்ல விரும்பல. ஏன்னா இது கர்நாடகத்துல அர்ஹத் மன்னர் ஆரம்பித்த ஜெயினிசத்தை பத்தி மட்டும் தான் சொல்றாங்க. அதை பற்றியுமே நம்முடைய ஸ்கோப் அதை பத்தி மட்டும் புரிஞ்சுக்க நம்ம முயற்சி பண்ணலாம். ஸோ ஆனா இது வந்து பிற்காலத்துல வந்து நார்த் சைட்ல வந்த ஜெயினிசமாக நம்ம அதோட எவ்வளவு தொடர்புன்றது நமக்கு இந்த இடத்துல விளக்கங்கள் கொடுக்கப்படவில்லை. ஓகே, அதனுடைய ஆராய்ச்சி நம்ம அப்புறமா வேணா கூட ஒரு வாட்டி செஷன் வேணா ஜெயினிசம் பத்தி நான் கண்டிப்பா சொல்றேன் படிச்சுட்டு. ஓகே, ஸோ ஆனா ஏன்னா எப்பயோ சின்ன வயசுல படிச்சது ஜெயினிசம் புத்திசம் எல்லாமே. ஸோ ஹிஸ்டரியில இப்ப எனக்கு அவ்வளவு ஞாபகம் இல்லை. ஸோ அதனால நம்ம வந்து இந்த வேத ஞானத்தை இருக்காங்களா மாதாஜி? இப்போ ரொம்ப நிறைய பேர் இல்ல மாதாஜி, பாப்புலேஷன் அவங்க ரொம்ப குறைவா. ஜெனரலி நார்த்ல வந்து மார்வாடிஸ் அவங்க தான் அந்த ஜெயினிசம். மார்வாடி இந்த நகைக்கடையெல்லாம். ஆமா, மார்வாரி என்பது ஒரு ஸ்தலம், அதாவது ராஜஸ்தான்ல. சோ அந்த ஸ்தலத்துல இருந்து வந்தவங்க தான் அவங்கள மார்வாடின்னு நம்ம பேர் மாத்திட்டோம். மார்வாடி எல்லாம் பண்ண மாட்டாங்க மாதாஜி, ஜெயினிசம் இல்ல, மார்வாடி இல்ல. ஓகே ஓகே, மார்வாடி பண்ண மாட்டாங்க, இது ஹிந்திக்காரங்க தான் மாதாஜி. ஓ ஹிந்திக்காரங்க தான். அதுவுமே அதை பத்தியுமே நமக்கு தெரியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட். காலையிலே சமைச்சத மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் சமைச்சத ராத்திரிக்கு சாப்பிட மாட்டாங்க. சாப்பாடே ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், ரொம்ப ரொம்ப சாயந்தரம் எதுவும் செய்ய மாட்டாங்க மாதாஜி. நடக்கிறப்ப கூட மயில் பேலினால அப்படியே தள்ளிட்டு நடப்பாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தென்னிந்தியா வரைக்கும் பரவி இருக்கு மாதாஜி சமண சமயம். வர்த்தமான மகாவீரர் படிச்ச வரைக்கும் படிச்சிருக்கோம். மகாவீர் ஜெயின் அவங்களது ஜெயின் கம்யூனிட்டி நிறைய கோயில்கள் உண்டு அவங்களது. ஓகே, தற்காலத்தில் ஏராளமான இப்பிகளின் கூட்டங்கள் இருக்கின்றன. இவர்கள் அனைவரும் மூலாதாக இருப்பவர் பரமஹம்ச நிலையில் இருந்த பகவான் ரிஷபதேவரின் செயல்களை பாவனை செய்த மன்னர் அர்ஹத் என்பவரே ஆவார். அதாவது காப்பி அடிச்ச, நம்ம காப்பி அடிக்க கூடாது. அவர் அந்த மாதிரி ஒரு ஆச்சாரியார் ஒருத்தர் வந்து இருந்து சென்றாருன்னா அவர் எதை பின்பற்றினாரோ அதை வந்து நம்ம எவ்வளவு முடியறதோ அவ்வளவு பின்பற்றணும். அப்படியே அச்சு அடிச்ச மாதிரி நம்மளால செய்ய முடியாது. காப்பிங் இஸ் நாட் அட் ஆல் அட்வைஸ்ட். ஏன்னா காப்பி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், தவறுகள் நிறைய இழைப்போம் நம்ம. ஓகே, அதனால தவறுகளை வந்து இழைத்து நம்ம ஒருத்தருக்கு வந்து சொல்லி கொடுத்தோம்னா நாமளே பாதி ஆஃப் பேக்கடு இல்லையா, அரை வேக்காடு, அதுல இன்னொரு அரை வேக்காடை நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். அதனால காப்பி மட்டும் பண்ணக்கூடாது. ஆனா அவர்கள் எவ்வாறு பக்குவத்தை அடைந்தார்கள் என்று சொல்லும் பொழுது அதை நாம் பின்பற்றி அதை நம்ம செயல்முறையில் எடுத்துட்டு வரும் பொழுது நம்ம எவ்வளவு உணர முடியறதோ அவ்வளவு நாம செய்யணும். ஆனா எக்ஸாக்டா அவர் பண்ண மாதிரியே நாம பண்ணணும்னு நினைக்கிறது வந்து தவறு. ஓகே, மேலும் ரிஷபதேவர் ஒரு புத்திசுவாதம் இல்லாத போற நடந்து கொண்டாரே வழி அவர் அந்த மாதிரி இல்லை இல்லையா? அவருடைய மலமூத்திரம் எல்லாமே அவருடைய உடல் முழுவதுமே அவர் பூசிக்கொண்டாலும் அதனுடைய நறுமணம் 80 கிலோமீட்டர் சுற்றளவு வந்து பரவி இருந்தது இல்லையா? அந்த கந்தம் என்பது 80
கிலோமீட்டர் பரப்பளவுக்கு பரவி இருந்ததுன்னு சொல்லப்பட்டது. ஸோ மன்னர் அர்ஹத்தை பின்பற்றியவர்களே ஜெயின் என்னும் பொருளுடையவர்களாக இருந்தனர். ஸோ இந்த அர்ஹத் ஞாபகம் வச்சுட்டு நம்ம செக் பண்ணணும். ஓகே, இவர்கள் பெரும்பாலும் மாயாவாத கொள்கையின் கிளைகளே ஆவர். மாயாவாதிகள் என்ன? அதாவது அவங்க பிரம்மம், அதாவது இது மொயினிசம் இல்லையா, அத்வைதம் என்று சொல்லுவாங்க. இன்னொன்னு இந்த சூன்யவாதத்துல வரும். ஜெயினிசம் புத்திசம் சூன்யவாதத்துல வரும். மாயாவாதிகள் கூட அதன் கீழே தான், சூன்யவாதம் கீழே தான் எடுத்துட்டு வந்துடுறாரு சில பிரபுபாதர். ஓகே, ஏன்னா அதாவது எதுமற்ற நிலையை பற்றி தான் அவங்க ஆலோசனை இல்லையா, தங்களுடைய சுய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம், இதெல்லாம் தான் அவங்களுடைய மெயின் கிரைட்டீரியாவா இருக்கும். இவர்கள் தங்களை தாங்களே முழுமுதற் கடவுளாக நினைக்கின்றனர். எஸ், கண்டிப்பா இல்லையா. அந்த எம்பவர்மெண்ட் அந்த ஆற்றல் இறைவன் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போ அவங்க செயல்படக்கூடிய விதமே வேறுபட்ட நிலையில இருக்கும். அந்த வல்லமையோட ஆற்றுவார்கள். ஆனா இவர்கள் தங்களையே முழுமுதற் கடவுளாக, தானே கடவுள் என்று சொல்லக்கூடிய இது அருவத்தன்மை. ஓகே, வேத நெறிகளை பரப்பியதற்கு வேத நெறிகளை உண்மையில் பின்பற்றும் அந்தணர்களை இவர்கள் மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களே கடவுள் ஆயிட்டாங்க இல்லையா. அதனால அடுத்தவங்க என்ன சொன்னாலுமே அதை பத்தி, வேத சாஸ்திரங்கள் என்பது நிராகரிக்கப்படுகிறது ஜெயினிசம் புத்திசம்ல, சூன்யவாதம். ஓகே, ஸோ அங்கே வேதங்களுக்கு முக்கியத்துவம் என்பது வழங்கப்படவில்லை. ஸோ அவர்களுடைய செயல்கள் தங்களுடைய நிலையை பொறுத்து மட்டும்தான் அவங்க செயல்பட்டார்கள். மேலும் பிரம்மமாக விளங்கும் முழுமுதற் கடவுளுக்கும் இவர்களுக்கு மரியாதை இல்லை. கலியுகத்தின் பாதிப்பினால் இவர்கள் கற்பனையான தவறான சமயங்களை உருவாக்குகின்றனர். ஸோ அது மிக மிக தவறானது. தேசஹி அர்வாக்தனயா நிஜலோக யாத்ரயாந்த பரம்பரயாஷ் வஸ்தாஷ் தமசி அந்தே ஸ்வயம் ஏவ பிரபதிஷ்யந்தி. ஸோ தாழ்ந்த மனிதர்கள் அவர்களது அறியாமையினால் வேத நெறிகளுக்கு புறம்பான சமய முறைகளை அறிமுகப்படுத்துகின்றனர். அப்படின்னா இவங்களுக்கு லெஸ் இன்டெலிஜென்ஸ் பீப்புள். அது அவங்க வேத சாஸ்திரங்களை புரிந்து கொள்ற அளவுக்கு அவங்களுக்கு அதாவது குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஓகே, வேதம் விற்பனரும் கிடையாது. அதனால அவங்க அப்படி அதாவது அவங்க என்ன எடுத்துரைக்கிறாங்களோ அதுவே சமயமாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. ஆனால் அது அந்த உண்மையான சமயத்திற்கு புறம்பானதாகவும் அமைந்து விடுகிறது. தங்களது மனயூகத்தினை பின்பற்றி வாழ்வில் இருண்ட பகுதியில் அவர்கள் அதாவது தாமாகவே விரிக்கின்றனர். அப்படின்னா மீண்டும் அதாவது எழுந்த முடியாத அந்த இடம், அதாவது நம்ம இந்த பிரபஞ்சத்திலே பார்க்கும்போது அத்தலை வித்தலை சுத்தலை தலாத்தலை இல்லையா, இந்த மாதிரி ராசாத்தலை பாதாளம் வரைக்குமே நம்ம பார்க்குறோம் இல்லையா. அந்த மாதிரியான இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் வெளியில வர்றது கிடையாது. இதெல்லாமே அசுர இயல்புகள் கொண்ட செயல்கள் ஆகும். ஸோ மேலும் அந்த மனயூகத்தின் அவங்க கற்பனையாக எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதையே பின்பற்றுறது. அது ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு நன்னிலை. எங்கே இறைவனை பற்றி பேசப்படாமல் இருக்கிறதோ அது அனைத்துமே அஞ்ஞானம் தான். அது அனைத்துமே இழிவான நிலைக்கு தான் எடுத்துட்டு போகும். ஓகே, ஸோ இறைவனை மையமாக வைத்து ஆற்றக்கூடிய செயல்கள் என்றைக்குமே பக்குவத்தை கொடுக்கும். ஸோ பகவத்கீதையில நம்ம கடைசியில பார்க்கலாம் 16:16. அயம் அவதாரோ ரஜசோ பவலுப்தப பப்லுதஹ ருத கைவல்யோபசிஷ நார்த்தஹ. இக்கலியுகத்தில் மக்கள் ரஜோகுணம் தமோ குணங்கள் நிறைய 99% இந்த குணங்கள்ல தான் இருக்கும். இவர்களை மாயையின் பிடியில் மீட்பதற்காகவே ரிஷபதேவர் பிறந்தார் இல்லையா. தன்னுடைய பிள்ளைகளுக்குமே 5வது சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா நிறைய அறிகுறிகளை கொடுத்திருக்கார் இல்லையா. ஸோ கலியுகத்தின் அறிகுறிகள் ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 7ஆம் அத்தியாயத்தில் பிரிவில் கூறப்பட்டிருக்கிறது. ஓகே, 12ஆம் அத்தியாயம் 12ஆம் காண்டம் 7வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நிமிஷம். இதுலயுமே 16வது அத்தியாயத்துல 16வது ஸ்லோகத்துல இருந்து 23வது ஸ்லோகம் வரைக்கும். ஓகே, பார்க்கலாம்.
பாகவதம் 11வது அத்தியாயம் எத்தனாவது சாப்டர் சொன்னாங்க? 7வது சாப்டர் இல்லையா? உத்தவா 7வது. யயாதி. ஓகே, இன்னும் பார்க்கலாம். ஓகே, கரெக்ட் படிக்கலாம். ஸோ கலியுகத்துல மக்கள் ரஜோகுணம் இதெல்லாத்துலேயும் தான் இருப்பாங்க. சத்துவகுணம் என்பது மிக மிக குறைவாயிடும். இவர்களை மாயின் பிடியிலிருந்து மீட்பதற்காக தான் ரிஷபதேவர் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. கலியுகத்தின் அறிகுறிகள் ஸ்ரீமத் பாகவதத்தின் 12ஆம் காண்டம் 7ஆம் அத்தியாயத்தில் பிரிவில் குறிப்பிட லாவண்ய தேச தாரணம், அதாவது வீழ்ந்த ஆத்மாக்கள் எவ்வாறு நடந்து கொள்வர் என்பது இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. லாவண்ய தேச தாரணம் இந்த ஸ்லோகங்கள்ல போனா தெரிஞ்சுப்பேன். எத்தனா ஸ்லோகம் கண்டுபிடிங்க கொஞ்சம் யாராவது. லாவண்ய தேச தாரணம். श्लोक. So तस्मात् भवन्तम् अनावद्यम् अनन्तपारां सर्वज्ञाम् ईश्वरम् अकुण्ड विकुण्ड दिष्णम् निर्भिन्नधीर् अहं तु हे व्रजनाभिताप्तो नारायण नरशाक्यं शरणं प्रपत्ये. இதுல எங்க வருது லாவண்ய தாரணம்? வரவே இல்லையே. லாவண்ய தேச தாரணம் எதுவும் வரவே. ஓகே, நம்ம நிதானமா தான் தேடி படணும். அதுக்குள்ள யாராவது தேடுற மாதிரி தான் தேடுங்க. எத்தனாவது ஸ்லோகம்னு பார்க்கலாம். மல்லிகா மத்தது நீங்க பாருங்க. ஸோ அவர்கள் தங்கள் தலைமுடியை நீளமாக வளர்த்து கொண்டு தங்களை மிகவும் அழகானவர்களாக தலைமுடி தான் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப அழகா வந்து மெருகூட்டக்கூடியது இல்லையா? நம்ம திருப்பதிக்கு போனா we are actually what we are doing டான்ஷர் பண்றோம் இல்லையா? அதாவது ஹெட் ஷேவ் பண்றாங்க. எதுக்குன்னா நம்முடைய அழகு என்பது நம்ம வந்து கொடுக்கக்கூடியதே இந்த தலைமுடி தான் இல்லையா? அதையே நாம வந்து we are actually surrendering. ஸோ அந்த பாவத்தை கொண்டு செய்யணும். நான் ஏதோ வேண்டின்றேன் அப்படின்னு போய் மொட்டையை அடிச்சுட்டு வந்துடக்கூடாது. ஓகே, ஸோ மொட்டையை அடிச்சவங்களை பார்த்து எத்தனை பேர் சிரிப்பாங்க இல்லையா? ஸோ சில பேருக்கு பார்க்கறதுக்கு முறை காமெடியா தெரிவாங்க, அந்த மாதிரிலாம் சிரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மொட்டை அடிக்க சில பேர் வந்து இது ரொம்ப பக்தி கொண்டு செய்வாங்க இல்லையா? ஸோ தட் மீன்ஸ் சரண்டரிங் எவ்ரி திங் டு த லார்ட். அதுதான் மெயின் அந்த இடத்துல. தன்னுடைய தலையையே வந்து இறைவனுடைய திருவடிகள்ல வந்து சமர்ப்பிக்கிறது இல்லையா? அந்த தலைமுடி வந்து நீளமாக வளர்த்து கொண்டு, அல்ல ஜெயினர்களை போல தலைமுடியினை பிடுங்கி எறிவர். ஜெயினர்கள் தான் வந்து ஒரு முடியை பிடிச்சு எழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அசுத்தமானவர்களாகவும் வாயை கழுவாதவர்களாகவும் இருப்பர். ஜைனர்கள் பகவான் ரிஷபதேவரின் உண்மையான அடியவர்கள் எனில் அவர்களது உபதேசங்களை கடைபிடிக்க வேண்டும். உண்மையிலே ரிஷபதேவருடைய அவர்கள் வந்து அதை பின்பற்றினாங்கன்னா, ரிஷபதேவர் என்ன சொல்லிட்டு போனாரோ அதை வந்து அவங்க வாழ்க்கையில வந்து பின்பற்றணும். ஆனா அங்க அந்த கொள்கைகள் எதுவுமே அவர்கள் பின்பற்றுவதில்லை.
இக்காண்டத்தில் 5ஆம் அத்தியாயத்தில் ரிஷபதேவர் நிறையவே வந்து அறிவுரைகள் வந்து கூறுகிறார் இல்லையா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லாமே. அதை வந்து நான் ஒருத்தன் வந்து வாழ்க்கையில வந்து கடைபிடித்தான் என்றால் இந்த மாயினால் ஏற்படக்கூடிய சிக்கலிலிருந்து அவர்கள் வந்து உடனடியான ஒரு தீர்வை காண்பார்கள். 5ஆம் அத்தியாயத்தில் வருகின்ற ரிஷபதேவரின் உபதேசங்களை ஒருவன் கடுமையாக, அப்படின்னா ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது இல்லையா, கடுமைன்னா கஷ்டப்பட்டு கிடையாது, அதாவது ரொம்ப எந்த ஒரு டீவியேஷன் இல்லாம இப்படிதான் அவன் நிச்சயமாக விடுதலை பெறுவான். பகவான் ரிஷபதேவர் இவ்வாறு வீழ்ச்சி அடைந்த இந்த ஆத்மாக்களை மீட்பதற்காகத்தான் பிறந்தார் எனலாம் என்று அந்த கன்க்ளூஷன் வந்திருக்கு. தஷ்யானு குணான் ஸ்லோகான் காயந்தி அஹோ புவஹ சப்த சமுத்திரவத்யா द्वीपेक्षु वर्षेष्व अधिपुण्यम् एतत् कायन्ति यत्र जना मुरेरे கர்மாணி பத்ராணி அவதாரவந்தி. சோ கற்றறிந்த அறிஞர்கள் பகவான் ரிஷபதேவரின் உன்னதமான குணங்களை இவ்வாறு பாடுகிறார்கள். இப்போ ரிஷபதேவருடைய குணாதிசயங்களை புகழாரம் சூட்டுகிறார்கள். 7 கடல்களையும் பல்வேறு தீவுகளையும், இங்க கடல்கள் என்பது இந்த பூமண்டலத்தை சொல்றது இல்லையா, தன்னை சுற்றி நிலப்பகுதிகளையும் உடைய பூ உலகத்தில் பாரத நாடே மிகவும் புண்ணியமானதாக, அதாவது இதுதான் சென்டர் பாயிண்ட் இல்லையா, இந்த பரத கண்டம் தான் வந்து மெயின் கிட்ட இருக்கிறது. இந்த சுமேர் கிட்ட இருக்கக்கூடிய இந்த இதுவே வந்து பரத கண்டம் தான். ஓகே, ஸோ சென்டர் பாயிண்ட் அச்சானியோட்டு கிட்ட இருக்கிறது எது, அதாவது பரத கண்டம். இங்கே பிறப்பதற்கு நாம நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்க மேற்கத்திய நாடுகளுடைய நீங்க ஜென்ரலா நீங்க இப்ப அலசி ஆராய்ந்தாலும் அமெரிக்கா, அடுத்து வந்து இங்கிலாந்து இல்லையா, யுனைடெட் கிங்டம், யூரோப்பியன் கிங்டம் இல்லையா, இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் நீங்க ஜப்பான் கிடையாது, இது என்னது ஐரோப்பிய நகரங்கள் இல்லையா, மேற்கத்திய நாடுகள், இதெல்லாம் நீங்க வந்து அலசி ஆராயும் பொழுது அங்கே கடவுள் என்பதை பற்றி அவங்க பெரிய முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு ரூபம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனா நம்ம ஊர்ல தடுக்கி விழுந்தாலும் ஒரு தேவதையை வந்து நம்ம வணங்கிடுறோம் இல்லையா. ஸோ கடவுள் நம்பிக்கை என்பது நமக்கு பிறப்பினாலேயே வந்து கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஆனா அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோன்றது மிக மிக முக்கியம். ஸோ இங்கே முழுமுதற் கூட கடவுளின் அவதாரங்களான பகவான் ரிஷபதேவர் போன்றவரின் செயல்களையும் போற்றி புகழ்வதை பாரத மக்கள் வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். எஸ், நம்ம பெருமாள் கோயில போனாலும் 4000 திவ்ய பிரபந்தத்தை பாடுறாங்க இல்லையா. இறைவன் முன்னாடி நம்ம சங்கீர்த்தனத்துல பாடக்கூடிய அந்த பேசிக் குவாலிட்டி நமக்குள்ள எப்பவுமே உண்டு. அதனாலதான் நம்ம எத்தனை அநியாயங்கள் நடந்தாலும் நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கோம். ஏன்னா சில புண்ணிய ஆத்மாக்களுடைய செயல்பாடுகள் வந்து எத்தனையோ பேர் வாழ்க்கையை வந்து ரட்சித்து கொண்டிருக்கிறது. இச்செயல்கள் அனைத்தும் மனித சமுதாயத்தின் நலனுக்கு மிகவும் மங்களம் வாய்ந்ததாகும். கண்டிப்பா ஆஸ்பீஷியஸ் தான். சோ எத்தனை மகாபிரபு சொல் பாரத பூமிதனே சைஹ மனுஷ்ய சகல ஹைஹல மனுஷ்ய ஜன்ம ஆரா ஜன்ம சாத்தக கரிகார பர உபகாரா. அதாவது நம்ம இங்க பிறக்கிறது அரிது மானிடனாக பிறத்தல் அரிது. அதிலும் அரிது என்னது, பரத கண்டத்தில் பிறப்பது அரிது. அதிலும் அரிது வந்து சமய நெறிகளை பின்பற்றுவதுபவர்கள் அதிலும் அரிதானவர்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இறைவன் ஒருத்தன் என்பதை புரிந்து இல்லையா, அவருக்கு தொண்டாற்றுவதை நினைப்பது அதை விட இன்னும் மென்மையான செயல். இஸ்லோகம் கூறுவது போல பாரத நாடு மிகவும் புனிதம் வாய்ந்ததுதான். இட் இஸ் பியூரிஃபைட் இல்லையா. ஏன்னா இந்த இடத்துல சமய நெறிகள் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல எந்த கோயிலையோ நம்ம வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் என்பது அதாவது நிகழ்ந்த வண்ணம் இருக்கு. வேத நெறிகளை பின்பற்றுவோர் முழுமுதற் கடவுளை அவரது பல்வேறு அவதாரங்களில் அறிந்திருக்கின்றனர். ஸோ பகவானுடைய ரூபத்தை பத்தி சொல்றேன். வேத நெறிகளை பின்பற்றினால் பகவானை போற்றி புகழ்வதற்கு அவர்கள் உரிமை உடையவர்கள் ஆகிறார்கள். எஸ், இப்போ யார் பகவானுக்கு வந்து ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ் அத பிரகாரம் வந்து என்ன, அதாவது என்னெல்லாம் செய்யணும், அந்த அர்ச்சவிக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் பரிபாலிக்கணும், நல்ல அதாவது அதனுடைய அபிஷேகங்கள் இல்லையா, அதுக்கப்புறம் அதற்கு அழகான அலங்காரங்கள், அதுக்கடுத்து அதுக்கான சமர்ப்பணம், அதாவது நைவேத்தியம் ஏதாவது நம்ம என்ன கொடுப்போம் இல்லையே, எப்படி அந்த நைவேத்தியத்தை ஆஃபரிங் பண்ணணும், எப்படி அந்த நைவேத்தியத்தை ஸ்வீகரிக்கணும், இப்படி எல்லாமே வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் நாம செயல்படணும் இல்லையா. இதெல்லாம் நமக்கு தெரிந்திருக்கு. வேத நெறிகளை பின்பற்றுகின்றோம். என் பகவானை போற்றி போவதற்கு அவர்கள் உரிமையுடையவர்கள். அவங்களுக்கு மட்டும்தான் இது உண்டு. ஸோ யாரால வந்து இந்த பாட முடியும்னா இறை தொண்டில் யார்
வந்து இருக்கிறார்களோ அவங்களால மட்டும்தான் இது செயல்படுத்த முடியும். மனித வாழ்வின் பெருமையினை உணர்ந்து கொண்ட பிறகு அவர்கள் மனித வாழ்வின் முக்கியத்துவத்தை பற்றி உலகம் முழுவதும் பரப்புவதற்கான லட்சியத்தினை இல்லையா லட்சியத்தினை மேற்கொள்ள வேண்டும். அதாவது இங்கே தவறி வீழ்ந்த ஆத்மாக்களை கரை சேர்ப்பது என்பதுதான் அதை வந்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம வெளி உலகத்துல இருக்கக்கூடியவங்களுடைய கரை சேருதலுக்கு நம்ம பிரார்த்தனை மட்டும் தான் வைக்க முடியும். ஆனா நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நாம தான் முயற்சி எடுத்து, அதாவது சிரம் மேற்கொண்டு காலாலிட்ட பணியை சிரம் மேற்கொண்டு செய்வது போல நம்ம மனசுல வந்து இறைவனுடைய லீலைகளுடைய அந்த அதாவது அவருடைய அனுகிரகம் இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சைத்தன்ய மகாபிரபு இங்க பிறந்திருக்கிறதே வந்து மிக கிரேட் அப்படின்னு சொல்லியிருக்காரு பரத கண்டத்துல. ஸோ மேலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வாழ்க்கை லட்சியம் இதுதான், சங்கீர்த்தனம். அதிபுண்ணியம். உலகம் முழுவதும் நிச்சயமாக பல புனிதர்கள் இருக்கின்றனர் எனினும் பாரத மக்கள் மிக மிக புண்ணியம் செய்தவர்கள் ஆவார் என குறிப்பிடப்படுகிறது. ஆகையினால் மனித சமுதாயத்தின் நலனுக்காக கிருஷ்ண உணர்வினை உலகம் முழுவதும், அதனால நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கம் என்ன கொடுக்குது, பகவானை கொடுக்குறாரு இல்லையா, பக்தியை கொடுக்குறாரு. 3 டாபிக் தான் நம்ம படிக்கிறது, பக்தா, பக்தி, பகவான். இந்த 3 டாபிக் தான் நம்ம பகவத்கீதையிலையும் பாகவதத்துல வாசிக்கிறதே இந்த 3 பத்தி தான். ஒண்ணு ஒரு பக்தரை பற்றி படிப்போம், ஒண்ணு வந்து பக்தியை பத்தி பக்தி எப்படிலாம் செய்ய முடியும்னு சொல்லுவோம். அடுத்து வந்து யாரிடமிருந்து நாம பெற்றிருக்கின்றோமோ இந்த ஞானத்தை இல்லையா, ஒரு குரு, அவரை பற்றியுமே நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். மேலும் ஸ்ரீமத் மத்வாச்சாரியார் கூட வந்து புண்ணிய உலகம் முழுவதும், அதாவது பகவத் பக்தி அல்லது பக்தி தொண்டு பற்றி கேள்விக்கு இடமில்லாமல் இருக்கும் பொழுது பாரத நாட்டின் மக்கள் மிக எளிதில் பகவானின் பக்தி தொண்டினை அறிந்து கொள்கின்றனர். எஸ், அந்த திறன் நமக்கு இயற்கையிலே உண்டு. எனவே இங்கு வாழ்பவர்கள் தங்கள் வாழ்க்கையினை பகவத் பக்தி செய்வதன் மூலம் நிறைவு செய்து கொண்டு பின்னர் கோட்பாடினை அனைவரின் நன்மைக்காக இவ்வுலகம் முழுவதும் பரப்புதல். அதாவது நாம பக்தன் மட்டும் ஆனா பத்தாது, நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நாம கண்டிப்பா எடுத்துரைக்கணும் இல்லையா, அடுத்தவங்களுடைய நலனுக்காக. படிச்சிட்டோம் இல்லையா. அஹோ துவம்சோ யசாஸ்வதாத பிரய்யாவரதோ யத்ர புமான் புராணஹ த்விதாவதார புருஷ சா ஆத்ய சகாசசார தர்ம யத் அகர்ம ஏதும். ஸோ இப்போ மேலும் வந்து அங்கே வந்து அதாவது தூய்மையும் பெருமையும் மிக்க பிரியாவர்தன் ஆட்சியை பற்றி என்னவென்று சொல்வேன். பிரியாவர்தனமே நல்ல ஆட்சி பண்ணார் இல்லையா. மேலும் அந்த ஆட்சியில் அதாவது முழுமுதற் கடவுளான பரமபுருஷ பகவான் அவதரித்து பிறந்தார். ஸோ அதாவது இந்த பிரியாவதனுடைய டைனாஸ்டில தான் வந்தவர் ரிஷபதேவர் இல்லையா. உலகியல் செயல்களில் இருந்து ஒருவரை விடுவிக்கக்கூடிய சமய அறநெறிகளை அவர் நிறைவேற்றினார். ஸோ வெறுமனே கேவல பக்தி அவ்வளவுதான் நாம செய்ய வேண்டியது, அதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே. மனித சமுதாயத்தின் பல்வேறு ஆட்சிகளில் பரமபுருஷன் பகவான் பிறப்பெடுத்துள்ளார் இல்லையா. பகவான் வந்து ஒவ்வொரு யுகத்திலுமே வந்து அவதாரம் எடுக்கிறார். அவர் மேலும் லீலாவதாரங்கள் எப்பொழுது நிகழுமோ அதற்கேற்றவாறு அதற்காகவும் வந்து அவதாரம் எடுப்பார். ஸோ யதுகுலத்தில் பகவான் கிருஷ்ணர் தோன்றினார். இஷ்வாகு மற்றும் ரகுகுலத்தில் பகவான் ராமச்சந்திரன் தோன்றினார். எஸ் இல்லையா. இக்ஷ்வாகு மன்னர் வந்து யாரு, தசரத மகாராஜாவுடைய தந்தை இல்லையா. அதாவது ராமவீரனுக்கு அவர் வந்து அதாவது தாத்தா இல்லையா, அதாவது தாத்தையின் அப்பாவுடைய அப்பா. ஸோ அந்த மாதிரி. ஸோ இங்கே அந்த ரிஷபதேவர் ரகுகுலத்தில் பகவான் ராமச்சந்திரர் தோன்றினார். அதுபோல் பகவான் ரிஷபதேவருமே வந்து பிரியாவர்தனுடைய அந்த பாரம்பரியத்துல வந்து தோன்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ இக்குலங்கள் அனைத்தும் மிக புகழுடையன எனினும் பிரியாவர்தன் குலம் மிக மிக, ஏன்னா இப்ப அவரை பத்தி தான் படிச்சுட்டு. ஸோ மேன்மையான இது எல்லாமே நாம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ நாம அந்த பகவத்கீ ஸ்லோகங்களுக்கு போகலாம். ஒரு நிமிஷம் பாத்தீங்களா, லாவண்ய இதுல எங்க லாவண்யமே வரல. இல்ல மாதாஜி, பார்த்துட்டு 7வது அத்தியாயம் வரல மாதாஜி இந்த மாதிரி. ஓகே ஃபைன், நம்ம சொல்லியிருக்க அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் படிக்கலாம். ஓகே. அநேக சித்த விப்ராந்த மோகஜல சமாவிருதாக
பிரகாஷாத காமபோகேஷு பதந்தி நரகே அசுஷௌ. அதாவது thus perplexed by various anxiety and bound by network of illusions, they become too strongly attached to sense enjoyment and fall down in hell. இது வந்து ஒரு உயிர் வாழியை பற்றி சொல்றது இல்லையா? வாழ்க்கையில வந்து நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பம், கலக்கம், இதனால என்ன ஆகுறோம்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதீக செயல்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பற்றுதலை வந்து நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம ப்ரூவ் பண்றோம். அதனாலதான் நாம என்ன ஆகுறோம், இந்த நரக உலகத்திற்கு மீண்டும் வந்து திரும்பி வருகின்றோம். ஓகே, ஸோ டெமானிக் மேன் நோஸ் நோ லிமிட் டு ஹிஸ் டிசைர் இல்லையா? அளப்பறியாத ஆசை, இதுமே வந்து அசுர இயல்பு தான். ஆசைகள் என்பது நாம அதாவது ஒரு தேவையானதுக்கு நம்ம ஆசை கொள்றதுல தப்பு கிடையாது. தேவைக்கு அதிகமாக நாம வந்து வேண்டும் என்று நம்முடைய கெப்பாசிட்டிக்குமே தாண்டி வந்து ஒரு ஆசையை வந்து நாம நிறைவேற்றவே கூடாது. அது மிக மிக ஆனா அந்த மாதிரி செயல்படும் போது ஒரு அதனோட இருக்கக்கூடிய பாவத்தையுமே சேர்ந்து நாம் அனுபவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்துடும். ஓகே, அதனால நமக்குன்னு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும் நாம செய்யலாம். அது தவிர்த்து நாம வந்து வேற எதைக்குமே நமக்கு இல்லாத ஒரு கோட்டாவுக்காக நாம் இன்றைக்கும் செயல்படக்கூடாது. ஸோ நமக்குன்னு இருக்கக்கூடிய கோட்டாவா இருந்தா பகவான் அதுக்கு நான் பாதையை கொடுப்பார். ஆத்ம சம்பாவித சப்தா தானமானாமதான்விதா யஜ்ஞந்தே நாம யஜ்ஞஸ்தே தம்பேனா விதி பூர்வகம் இல்லையா? செல்ஃப் கம்ப்ளாஸ்மெண்ட் அண்ட் always impudent, deluded by wealth and false prestige, they sometimes proudly become sacrifice in name only without following any rules or regulations. தமிழ்ல இருந்தா வாசிங்கோ இதுக்கு. அதாவது தன்னை தானே வந்து உயர்வாக எண்ணிக்கொள்றது இல்லையா? ஸோ தான் செய்வதுதான் வந்து கரெக்ட் நினைக்கிறது இல்லையா? மேலும் வந்து செல்வாக்கினுடைய அதிகாரத்தினால் வந்து போலியான ஒரு அகங்காரத்தை வெளிப்படுத்துறது, இதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் என்ன மாதிரி ஆயிடும், பிகம்ஸ் ப்ரௌட்லி பர்ஃபார்ம்ஸ் இன் நேம் ஒன்லி, நேம் சேக். அதாவது மத கோட்பாடுகளை எல்லாம் பின்பற்ற மாட்டாங்க. அவங்க ஒரு இஷ்டத்துக்கு அவங்க வந்து யக்னங்களை வளர்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே இறைவனுக்கு போய் சேர்றது கிடையாது. ஸோ எக்ஸாம்பிள் நீங்க 18 days ரிப்பீட்ல பாத்தீங்கன்னா ராவணன் வந்து தன்னுடைய சம்திங் ஏதோ அந்த ரத்தத்தையும் வந்து அந்த இடத்துல அவிர்வாகமா கொடுப்பார், சிவபெருமான தோன்றி இருப்பார் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தட்ஸ் நாட் அ ரைட் ப்ரொசீஜர். ஓகே, அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சமஸ்திதாக மம ஆத்மா பராதேஷு பிரத்விஷந்தோ அபிஷுயாக. அதாவது நம்ம அகங்காரத்தினாலும் ஆற்றலினாலும், அதாவது மேலும் ப்ரைடுனா அதாவது தற்பெருமையாலும் மோகத்தாலும் கோபத்தாலும், இத்தனையுமே பண்புகள் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு எடுக்க வல்லதுதான். ஸோ த டெமன்ஸ் பிகம் என்வியஸ். அசுரர்கள் வந்து பகவானை நோக்கி வந்து அதாவது விரோதத்தை வந்து காட்டுகிறார்கள். who is situated in their bodies. அப்படிப்பட்டவர்களுடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கார். அண்ட் இந்த abode and the bodies of others. So and blasphemy against the real solution. கண்டிப்பா இல்லையா? அதனால நம்ம ஒரு பத்தி நம்ம யோசிக்கிறோம் பொழுது இறைவன் மீது நமக்கு நம்பிக்கை கொண்டா இறைவன் நமக்கு வழிகாட்டுவார்னு நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி கோயில மட்டும்தான் இறைவன் இருக்கார் என்று நினைக்கிறது தவறு. எந்த க்ஷணமுமே அவர் நம்மளோட தான் இருக்கார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். we should recognize that actually. ஓகே, அது எப்போ வரும்னா ஆட்டோமேட்டிக்கலி பக்தியின் பாவத்துல வரும்போது தான் வரும். those who are envious, பொறாமை மற்றும் தவறான செயல்கள் புரிபவர்களுக்கு வந்து மனிதர்களில் கடைநிலையோடு இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து என்ன மாதிரி எல்லாம் கொடுக்குறாரு அவர் வந்து வழங்குறது. அதாவது மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், ஓஷன் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், வேரியஸ் டெமானிக் ஸ்பெஷிஸ் ஆஃப் லைஃப். ஸோ இதெல்லாமே வந்து cast in the ocean of material existence, perpetually cast in the ocean and various demonic species of life. So அதாவது in this verse indicated placing of particular individuals on a particular body. இல்லையா? நாம் என்ன கர்ம பலன் பண்ணியிருக்கிறோமோ அதற்கேற்ற ஒரு உடலைத்தான் நாம் பெறுகின்றோம். So the demonic person may not agree to accept the supremacy of the Lord. பொறாமை இருக்கிறவங்க தான் இறைவனுடைய உயர்ந்த ஆளுமை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. And it is fact that he may act according to his own whimsical acts.
அவனுக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடணும். பட் இஸ் நெக்ஸ்ட் பர்த் ரிபன் அந்த இதை லைன் அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். நாம் என்ன செய்யறோமோ அதுதான் அடுத்த பிறவி. ஸோ நம்ம இன்னைக்கு ஏமாத்துறோம்னா அடுத்த பிறவில நம்ம கண்டிப்பா யார் இடத்துல நம்ம ஏமாறுவோம். ஓகே, இது அதுல போன ஜென்மத்தினுடைய பலன் தான் நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி ஒன்னொன்னுமே, அதாவது எத்தனை ஜென்மங்கள்ல இருந்து சில சில எல்லாமே எடுத்து நமக்கு ஒரு ஒரு கோர்வையா பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம ஆன வரைக்கும் நியாயம், இந்த தர்மம் இது எல்லாமே வந்து கரெக்டா பரிபாலிக்கணும். அதுல இருந்து நம்ம இன்னைக்குமே டீவியேட் ஆகவே கூடாது. ஓகே, இது அசுர இயல்புகள் இதெல்லாமே நம்ம படிக்கிறது. ஸோ அவங்க தான் வந்து ஓவர் ரூலிங் பண்றது இல்லையா? ஆசுரின் யோனி மா பண்ண மூடா ஜென்மனி ஜென்மனி மாம் அபராப்யேவ கௌந்தேய தத்யாந்தி ஆதமம் கதிம். அட்டைனிங் ரிப்பீட்டட் பர்த், அப்படிப்பட்டவர்கள் மீண்டும் மீண்டும் வந்து இன்னொரு பிறவியை வந்து எடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ டிமானிக் லைஃப், சச் பவர்ஸ் கேன் நெவர் அப்ரோச் மீ கிராஜுவலி. ஆனால் இந்த மாதிரியான ஆற்றல் வந்து என்னை வந்து அடைவது கிடையாது. கிராஜுவலி they sink down to the most avonial type of existence. அப்படிப்பட்டவர்கள் வந்து கீழான இயல்புடைய அத்தகைய நம்பிக்கையில வந்து இருந்து அந்த மாதிரி இடங்களுக்கு போவாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டு. ஸ்ரீவிதம் நரகாஷேத்யம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காம குரோதஸ்ததை லோபஸ் தஸ்மாதேவ த்ரயம் த்ரயம் தியாஜேத். அதாவது 3 விதம் நரகத்துக்கு போறதுக்கு 3 விதமான வாயில்கள் உண்டு இல்லையா? அதாவது காமம், அடுத்து வந்து கோபம், அடுத்து வந்து பேராசை. இந்த 3மே வந்து யாருக்குமே இருக்கக்கூடாது வாழ்க்கையில். இந்த 3 பேரும் ஒருத்தர் வந்து அழிவான பாதையை மட்டும்தான் இட்டு சரி, நன்மையான பாதை வந்து அவங்களுக்கு கொடுக்காது. அதனால மீண்டும் வந்து அவங்க இப்ப எடுத்த இந்த மனித பிறவியே வந்து மீண்டும் கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஓகே, ஸோ நரகத்துக்கு செல்லக்கூடிய வழிகள் இதுதான். ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வார ஸ்திரிபீர் நரஹ ஆச்சாரியத் ஆத்மனஸ் ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதீம். ஸோ ஆனா யார் ஒருத்தர் இந்த நரக உலகத்தினுடைய வாயில்கள்ல இருந்து தப்பிக்கிறாங்களோ இல்லையா, மேலும் அவர் வந்து ஆக்ட்ஸ் கண்டூசிவ் டு செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது பர்ஃபார்ம்ஸ் ஆக்ட்ஸ், அவர் செய்யக்கூடிய செயல்களால வந்து அவர் வந்து பக்குவம் அடையிறது இல்லையா, கண்டூசிவ் டு செல்ஃப் ரியலைசேஷன், உண்மை உணரக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை வந்து அண்ட் கிராஜுவலி அட்டைன் சுப்ரீம் டெஸ்டினேஷன். ஸோ இப்படி இருக்கிறவங்க மனு எஸ்கேப் ஆனவங்க வந்து இந்த மாதிரியான வாழ்க்கை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுமே, அதாவது மேன்மையான ஒரு நிலை இல்லையா? அவங்க எதை வந்து மெயினா அச்ச விக்கிரகமா எடுத்து அவங்க செயல்படுறாங்களோ அதற்கேற்ற ஒரு நிலையை வந்து அவங்க வந்து அடைய பெறுவார்கள். ஸோ ஆனா அதுமே வந்து ஹையஸ்டா போகும்போது பகவானுடைய திருநாட்டையே அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். மேலும் எஸ் சாஸ்திரவிதிம் உத்ருஷ்ய வர்த்ததே காம காரணா நாசா சித்தம் அவாப்னோதி நாசுகம் நா பரம் கதிம். ஸோ யார் ஒருத்தர் வந்து இந்த வேத சாஸ்திர முறைகளை எல்லாமே வந்து நிராகரித்து அவனுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு இது வந்து ஏற்றவாறு தன்னுடைய, அதாவது பகவான் ஆஃபர் பண்றது இல்லையா, அதாவது அவனுடைய இதை பத்தி அவன் எவ்வாறு அவனுடைய பக்தியை வந்து ஆஃபர் பண்ணலாம், இல்லை உணவை பிரசாதமாகவும் அவர் வந்து போகாவும் போடலாம், எதுவானா இருக்கட்டும் இல்லையா. ஆனா அவனுடைய கற்பனைக்கு ஏற்றவாறு ஒன்றை ஊகித்து கொண்டு அதற்கேற்றவாறு அவன் என்ன பண்ணுவான், விம்சிக்கலின்னா எதுவுமே யோசிக்காத இம்மீடியட்டா வந்து பண்றது இல்லையா. அவர்கள் வந்து பக்குவம் அடைவதோ சந்தோஷம் அடைவதோ இல்லை வந்து பகவானுடைய திருவடி சேருவதோ என்பது அவங்களுக்கு அந்த பிராப்தமே கிடையாது அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இத்தனை குவாலிட்டிஸ்மே நம்ம 16வது ஸ்லோகத்துல இருந்து 22வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம். அந்த 22வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து அழகான விளக்கங்கள். 23வது ஸ்லோகம் வந்து பலஸ்ருதி மாதிரி தான் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன அடைவாங்க அதுதான் பலஸ்ருதி இல்லையா. ஸோ அது வந்து அழகா சொல்லப்பட்டு நான் இத்துடன் நினைவு செய்கிறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்து பேவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா.